ஏடு தூக்கிய பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாளை நாடு காக்கும் தலைவனாக விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேர்ந்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்க்குளத்தில் எதிர் நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை பிரிந்திட நடுவரவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, நன் வினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் செவிகளை. மனோர்பவா முகாமில் நான் கற்றுக்கொண்ட வாழ்வியல் கலைகளை பற்றி பேச வந்துள்ளேன். உடல் நலம் மனநலம் ஆகிய இரண்டும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதை எனக்கு இந்த முகாம் உணர்த்தியது. முதலாவதாக சாத்திக் உணவு என்பதை பற்றி பார்ப்போம். உணவே மருந்து என்பது பழமொழி. சாத்திக் உணவு என்பது வெறும் உணவு மட்டுமல்ல, அது ஒரு தூய்மையான ஆற்றல். காரம் உப்பு எண்ணெய் அதிகம் இல்லாத இயற்கையான காய்கறிகள் மற்றும் பழங்களே சாத்திக் உணவுகள் ஆகும். நாவிற்கு சுவையல்ல நம் நலமே முக்கியம். நாவிற்கு சுவையல்ல நம் நலமே முக்கியம். சாத்திக் உணவை ஏற்போம், சோர்வில்லா வாழ்வை நாம் பெறுவோம். சாத்திக் உணவை ஏற்போம், சோர்வில்லா வாழ்வை நாம் பெறுவோம். அடுத்ததாக ஹராஹச்சிபுவை பற்றி பார்ப்போம். இது ஜப்பானிய தத்துவத்தோடு தொடர்புடைய ஒரு அழகான பயிற்சி. நம்மை நாமே மகிழ்ச்சியாகவும் விழிப்புணர்வோடும் வைத்திருக்க இப்பயிற்சி உதவுகிறது. சிரிப்பும் பூவை போன்ற மென்மையான மனநிலையும் நம் மன அழுத்தத்தை குறைத்து உடலை இலகுவாக்குகின்றன. மலரை போல சிரிப்போம், மனதை மழலையாய் மாற்றுவோம். மலரை போல சிரிப்போம், மனதை மழலையாய் மாற்றுவோம். புன்னகை பூக்கட்டும், வாழ்வில் புதுமைகள் மலரட்டும். புன்னகை பூக்கட்டும், வாழ்வில் புதுமைகள் மலரட்டும். அடுத்ததாக யோகா மற்றும் தியானம். உடலை வளைப்பது யோகா என்றால் மனதை ஒருநிலைப்படுத்துவது தியானம். யோகா நம் உடலில் ஒவ்வொரு அணுவிற்கும் புத்துயிர் அளிக்கிறது. தியானம் நம் ஆழ்மனதோடு நாம் பேசும் ஒரு மௌன ஒளி. இது கவனச்சிதறலை தடுத்து படிப்பில் கவனம் செலுத்த உதவும். இந்த மனோர்பவா முகாமில் நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள் நிறைய உள்ளன. முச்சங்க வளர்த்த மொழி தேனினும் இனிய மொழி செம்மொழி என்னும் மகுடம் சூடிய என் தாய்மொழியாம் செந்தமிழ் என் உரையை நிறைவு செய்கின்றேன்.